Hi guys, இன்னைக்கு ஈவினிங் ஃபிஷிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு 4 o'clock இருக்கும். வெயில் இருக்குது. அண்ட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஃபெயில் கம்மியாகணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து 4 o'clock வரைக்கும் டைம் எடுத்துக்கணும். அண்ட் இப்போது ஆந்திரா தான் இருக்கோம். ஸோ 1 டேலேயே வந்து நாங்கள் வந்து 2 செஷனாக மாற்றிட்டோம். ஒரு மார்னிங் ஒரு ட்ரிப் போனோம், இப்போ ஈவினிங் ஒரு ட்ரிப்பு போகிறோம். ஸோ அதே தான் ஸ்குவாடு. ஸோ நம்ம சையத் அஜ்மல் அண்ட் அப்புறமா நம்ம சையது நியாஸ் அஹமத் பை. ஸோ 3 பேர் தான் நாங்கள் ஃபிஷிங் பண்ண போகிறோம். ஸோ அவங்க சையத் பை கூட 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. ஸோ சும்மா பார்க்குறதுக்கு தான். பட் நாங்கள் வந்து 3 பேர் தான் ஆங்கிலிங் பண்ண போகிறோம். ஸோ அவர் வந்து போட்டுக்காரு. அண்டு நம்ம வந்து இன்றைக்கி சையத் அஜ்மல், சையத் நியாஸ் அஹமத் பை எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஸோ போட்டு கூட இங்கே நிற்குது. போட்டு இங்கே வெயிட்டிங்லேயே நிற்குது. ஸோ இங்கே நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம வந்து கார் இங்கே வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே போட்டு ஏறுற மாதிரி. சில இடத்துலலாம் வந்து கார் இங்கே நிப்பாட்டிட்டு அங்கே போய் போட்டு ஏறணும். ஸோ ஏன் நம்ம இடத்துலையே காட்டு வெளியில் வைங்களேன், போட்டு இங்கே நிப்பாட்டி ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு நம்ம வந்து போட்டு ஏறுற மாதிரி இருக்கும். அதனால் இங்கே அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ எல்லாம் செட்டிங் பண்ணியாச்சு. பாருங்கள், ராடெல்லாம் வச்சாச்சு. ஸோ எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். போட்டு ஏற வேலை மட்டும்தான் இருக்குது. ஸோ போட்டு ஏறிட்டு நம்ம வந்து இன்றைக்கி ஈவினிங் என்ன பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்து நம்ம வீடியோக்குள்ளே தான் பார்க்கலாம். ஸோ லெட்ஸ் கோ. போட் ஏறிட்டோம் காய்ஸ். நான் ஏறிட்டேன். அப்புறமா நம்ம வந்து சையத் பாய் வந்து வரணும். சையத் பாய் வாங்க. பாய் வாங்க பாய். வெல்கம் டு த போட். நாங்கள் வந்து ட்ரிப்பு கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஆந்திராலேருந்து ஈவினிங் ட்ரிப்பு. நான் யூஸ் பண்ண லூர் வந்து ஷிமானோ ஸ்குவிட்ஜீஸு, ஒயிட் கலரு. ஜிக்கெட் வந்து அதே சேம் சைனா ஜிக்கெட்டு தான். ரீல் வந்து lucana ஸ்டோன் ஐலாண்டு 6000 சீரீஸ். செம்ம ரீலுங்க. இது வந்து லோ பட்ஜெட்டில். ஹேண்ட் வந்து ராடு வந்து பார்த்திங்கன்னா நொய்பியில் 6 லெஜண்ட் 6 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடலு. செம்ம ராடுங்க, வேறு லெவலில் ராடுங்க, சான்ஸே இல்லை. சூப்பர் ராடு. அண்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்கு வந்து நான் இங்கே வந்து போடுறேன். பாருங்கள் என்ன மீன், என்ன எவ்வளோ மீன் அடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். Yes, fish on. Yes, fish on. On. Bye. Next to down. Come on. ஆங்கறோம். Dalo boy. Thanks. भाई ना भाई பாருங்க भाई பாப்பது भाई மீனே. அல்லாஹ் அக்பர். சையத் भाई இல்ல भाई அது ரொம்ப ஆட்டோமேட்டிக். அல்லாஹ் அக்பர். சார்ஜ் இன்னைக்கு ஈவினிங் ஃபிஷிங் வந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபிஷ் ஆஃப் த டே இன்னைக்கு ஈவினிங் ஃபிஷிங்கு. ஃபர்ஸ்ட் ஜிடிஏ வந்து எனக்கு வந்து ஒரு 3 kg அடிச்சிருக்கு. 3 kg இல்லை 3 kg இருக்கும். 2.5 kg பெருசாக இருக்கும். நல்ல சைஸு பாருங்கள். ஷிமானோ ஸ்குவிட்ஜீஸில் தான் அடிச்சிருக்கேன். அண்ட் ஸ்குவிட்ஜீஸ் வந்து எல்லாமே எப்பவுமே நான் பிங்க்கில் யூஸ் பண்ணுவேன். இந்த டைமில் வந்து இப்போ நார்மல் இந்த பியூர் ஒயிட் போயிடுச்சு. ஸோ डाल देगा तो ऊपर से भाग आ जाएगा. एमजे देगा क्या लाल थी बोल को पा
cheating. तुम्हें स्पीड करा लो भैया अहमद भाई अटक जाएगा चिको जाएगा तुम अंदर डाल मैं खींच डाल नोचे ये ट्रेनिंग होना नहीं वो ऑटोमेटिक बाद में होगा तो लकड़ी की சைஸ் அவ்வளோதான் இப்போ வந்துச்சுல அதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாமே இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் தான் பை yes Bishan yes size मैं अपनी वीडियो ले भाई यमजे वाओ ஒரு எம்ஜே சரியான சைஸ் எம்ஜே Hey, tu kachi iruku adha. Hey, Bishan. Tigadi. Abhi oda. Achi tuge. Angal gaynya. Ivane. Naapla vadadanja. Illa. Vandichi. Hey, edukumbodhu innoru adla maatenge. Yes. नहीं भाई जीटी भाई मुझे दिखलाओ तुम्हें सिराज भाई तुम्हें मुझे दिखलाओ हाँ नहीं तुम्हें पकड़ो प्रॉब्लम नहीं अहमद भाई मैं ले लगा तो भरपूर डालो कोट घूंघट के ஐயோ வர லெவல் சம்பவம் अच्छी तो हल्का मानी दादा लूंगा पूरा ये राड किसका है सहारा का हटाओ का मेरा सहारा का राड yes Allah வலி சூப்பர் வா வந்துச்சு அவ்வளோ அவ்வளோ நிப்பாட்டுங்க மீன் வந்துச்சு நிப்பாட்டுங்க இப்போ பொறுமையா ஒன்றும் இல்லை சூப்பர் பரவாயில்ல இப்படி வாங்க நீங்க இப்படி வாங்க சுத்துங்க சூப்பர் அடிங்க சைஸ் அப்படியே வரட்டும் ஒன்றும் இல்லை இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் மீன் எந்த சைடு போதோ அந்த சைடு நீங்க போங்க அந்த சைடு போங்க மீன் பேச்சு நீங்க கேளுங்க சூப்பர் போய் உठा போய் வேற லெவல் சூப்பர் சம்பவம் பண்ணிட்டு இருக்கோம் ஆந்திரால yes Bishan भाई जाओ भाई तुम लगा कहीं को भाई तुम्हें ऐसा क्या करते ही भाई टाइट வைங்க भाई மீன் கல்லு கூடாதீங்க அஜ்மல் भाई மீன் கல்லு கூடாதீங்க भाई நான் என்ன भाई பிடிக்க வரீங்க போங்க भाई
சும்மா டிப் மீன் அடிக்குது விட்டுறீங்க. மூணாவது தானே அறுத்து விட்டீங்க. कैसा भागती साइज भाई मीन साइज राइट भाई मैं फुल टाइट कर दूं ड्रैग तब भी ड्रैग घसीटे कितनी बड़ी मच्छी रहेंगी நான் ஃபுல் டைட் வெச்சுக்கறேன் அத யோசிக்கிறேன். ओ भाई भाई 15 கிலோ மீன் भाई 10 கிலோ 15 கிலோ மீன் भाई साइज भाई செம்ம சைஸ் भाई மீன் போயினே இருக்குது. அத கல்லு கரெக்ட்டா போகுது மீன். இவரு ஆஃப் வேற பண்ணிட்டு வச்சிருக்காரு. எல்லாம் அப்படியே மேல எடுத்து போயிடுவான் போட்ட. பெரிய மீன் அடிக்கணும். பெரிய மீன் அடிச்சா ஏத்தணும். भाई ये अंदर भाई செம்ம சைஸ். घसीट लो भागती हो मैं वो देखो भाई இன்னோ விட்டுறா அந்த ஆளே ஓகே உள்ள வந்துட்டு தள்ளி விட்டுறணும். மீன் ஏத்தலடா. எங்க அவரு அவ்வளோ பெரிய மீன் அச்சு இருக்குது. சீ பை அடிக்கிற எப்போ அடிக்கணும்னு யோசிக்கிறீங்களா? எனக்கு அது அடிக்கணும் இது அடிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ செலவு பண்ணிட்டு வாங்குறீங்க. அஷ்ட பேருக்கு ஏற்றணும்ல. சைஸ் பண்ண மச்சியோ பார்த்தா சைஸ். எஸ் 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 छोटी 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 चिन्नर चिन्नर हमद भाई हटो हटो हमद भाई हटो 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 எவ்வளவு ட்ராக் டைட் இருக்கு பாருங்க. அதான் ஜி ட்ராக் சைஸ் அப்பனா எவ்வளவு பெரிய भाई भाई टिकट மாத்தணும் அண்ணு காயிடும் ஐயோ yes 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 size ஏய் வாடா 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 டேய் டேய் தம்பி வந்துடுறா போதுடா கல்லுக்கு. எஸ் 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 आता आता मैं आंटा बोलता ஓ ஓ ஓ ஓ ஓ எனக்கு நிக்கிறதுக்கு வாட்டம் இல்லை பாய். கல்லுக்கு போகாதடா. பாய் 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 போட்ல படுது. ஆள் இல்லை ஐசாட்டோ ராட உள்ள விட்டுருங்க ராட உள்ள अदा எடுத்துறேன். तुम्हें अच्छा अंदर डालो मैं डाला मच्छी को अंदर डालो अभी अंदर डालो. हाँ ऐसा ओके. ओए ओह வருது இப்படி வாங்க போய் வாங்க. अंदर ले जाओ बाय. अल्लाह अकबर. बतिया எப்போ கேட்டி बतिया அதான் மச்சி மாறி சொல்லிட்டு லேண்ட் பண்ணுவாங்க. நீவா சீதா ரைட் இச்சு அன்னைக்கு தான் ரைட் இச்சு அச்சா ரைட்டு தான். Yes. Yes. டேனி பாட்டா வர ஓட ஓடாம உத்தாச்சு छोड़ना नहीं तो पतरांगने அந்த மாரி சம்பவம்னா சம்பவம் அந்த மாரி சம்பவம் இன்னைக்கு புதுப்பேட்டை சம்பவம். எம்ஜே 2 எம்ஜே இன்னைக்கு 2 எம்ஜே ஆஃப் த Zack. சைஸ் எம்ஜே Yes. One more. ஓடுது பாரு பை. விடாத பை. ஏய் பாரு ஓடுது. ஜல்தி சம்து.
அஹமத் பாய் மீன் வந்துச்சு, வாங்க வாங்க வாங்க. நீங்க இப்போ கீழே போடுங்க, நான் வந்து அப்படியே எடுத்துன்னு வந்துடுறேன். ஏய் பார்த்துட்டு ஓடுது பாய் பாய் நான் क्या भाई करते ना अल्लाह अल्लाह चरूंगा परवालेता उड़गता आवता बहुत सामने खड़ा है भाई ने अल्ले ज्यादा भैया खंडा होगा अल्ले अल्ले होकर की बोटे ரொம்ப நேரம் ஆச்சுன்னா பெரிய மீன் அடிப்பாங்க. அது அடிச்சு பாய் நான் வந்துடுறேன் பாய் நான் வந்துடுறேன். नहीं एक 2 किलो रहेगी. यस தா மேலே வருது தா, நீங்கள் உள்ள விடுங்க. போட்டிங்களா தா? தா மைண்ட் போட்டு போதா? பாய் ஜஸாக்கல்லா அல்லாஹ் அக்பர். சொருங்கதா சம்பவம் தான் இன்னைக்கு. பால்வானு நம்ம கண்டுபிடிச்சோம் பாருங்க ஸ்பாட்ட. பை ஒன்று கேள்வி இருக்கு பாய், அதுல தான் போட்டிருக்கேன். அச்சிச்சா ஃபிஷாந்தா வந்துச்சுதா வாத்தா போத தானி. பின்ன என்னத்தா மீன் எப்படி போதேத்தா? அதான் சாமி ஆகி கல்லுக்கிட்ட இருந்து வந்துருச்சுல. இப்போ நம்ம பேச்சு தான் அதை கேட்கணும், அவங்க பேச்சு நம்ம கேட்க முடியாது. கல் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க பேச்சு நாங்கள் கேட்கணும். இப்போ யாகி மச்சி ஜிடி தா இருங்கத்தா மீன் ரொம்ப இது பண்ணிட்டா. ஓ என்ன சைஸ் பாருங்க பாய், தூக்கு பாய். மாஷா அல்லாஹ் ஜஸாக் அல்லாஹ். GTs ஆஃப் த டே. ஐயோ அல்லாஹ் பாபா வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல, 2 மீன் அடிச்சது ஒரேடியா. சருங்கத்தா எஸ் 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 ஊத்திட்டாடு. பெரிய போட்டா புக் பண்ணுங்க. வந்து ஐயோ சைஸ் பாய். பாத்தீங்களா பாய், உங்களுக்கு புக் அப் ஆனோனே நான் எப்படி சைஸ் பாய். கல்லுக்கு போக கூடாதுடா, நீ இப்படி வாடா. கல்லுக்கு போனாலும் நீ போற, இப்படி வந்துரு. ஆமா பாய், என்ன பண்றது தெரியல. விடுங்க பாய், நான் நம்ம வேலையை பார்க்கலாம். பாரதா இருக்கும். இப்படி ஃபைட் பண்ணுது பாய். வாங்க பாய்
இருங்க நான் வந்துடுறேன் திரும்பி வரேன். போடுங்க போய் ரிவர்ஸ்ல போறீங்க பை. ரிவர்ஸ்ல போறீங்க பை. தூக்குங்க பை. பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர். சரி பெண்ணோருங்க. ஸோ இன்னைக்கு வேற லெவல் சம்பவம். இதுதான் சம்பவம், வேற லெவல் சம்பவம். சரி பெரிய சாஜோ. Yes. भाई गच्चरो भाई क्या राई कर रहा हो? नहीं भाई गलीज बना भाई. नहीं मैं गच्ची सो சரி ஓகே தா பார்த்து தா நான் அப்படி போட்டுருக்கேன் தா போட்டான் தா கல்லு மேல. எஸ் ஐயோ சி போயிடுச்சுப்பா. சி சைஸு எனக்கு அப்பே டவுட்டு. ஏன் சொல்லுங்க, நான் ஜிக்கெட்டு இது பண்ணாமல் போட்டேன், அப்படியே லெவல் பண்ணாமல் போட்டேன். தப்பு தான், இதெல்லாம் ஒரு தப்பு தான். நான் அந்த மீன் அடிச்ச பிறகு ஜிக்கெட்டு பாருங்க தெரியுதா, ஹூக்கு தான் வந்து பெண்ட் ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு மீன் அடிக்கும் போது அந்த இந்த மாதிரி பண்ணி போட்டுக்கணும். நான் என் வீடியோட்டா ஒன்றும் பண்ணாமல் அப்படியே போட்டேன். ஆமாம் அப்படியே போட்டேன். அந்த பார்க்குறேன் பாய். கீது நான் அதெல்லாம் எடுத்துட்டேன். கல் இல்லை மீன். கல்லுல போட்டு வலிச்சிட்டு வரேன் பை. ஒன் மோர் ஃபிஷ் ஃபார் மிஸ்டர் ஜாக். ஜாக் ஃப்ரம் டைட்டானிக்கா? ஆமா. வர பை நான் மீன் தரல பை. ஐ திங்க் எம்ஜிஆர் இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தை மாதிரி ஜாக் ஃப்ரம் டைட்டானிக். என்ன மீன் பாருங்க பை. ஐ திங்க் குரூப்பர் பை. கொடுவா ஜிடி பை. குட் சைஸ். கவுத்துங்கதா. சூப்பர். அமுக்குங்கதா. சவுண்டு பாத்தீங்களா, கை வலிக்குதா. கோவா வந்திருந்தாரு என்ன பண்ணிருக்காரு அதானே. சின்ன மீன் 50 மீன்ல 50 ருக்கப். மீன். எஸ். சைஸ் பை. போடாதீங்க கல்லுக்கு போடாதீங்க. வரா அஜ்மல் ஆன் ஃபயர். தூக்கி சொருங்கதா. பாரதா அஹமத் பாய் ஜஸாகல்லா. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ நான் ஏன் ஷார்ட்டாக இப்போ வந்து நடுவில் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வீடியோஸில் வந்து 2 மைனஸ் பாயிண்ட் ஆகிருக்கு. அந்த மைனஸ் பாயிண்ட்டை நம்ம வந்து தெளிவாக சொல்லிட்டோன்னா அது எல்லாருக்கும் கிளியராக தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோஸை நான் வந்து இப்போ ஷார்ட்டாக போடுறேன். ஃபஸ்ட்டு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, நான் வந்து செஸ்மோனில் ரெக்கார்ட் பண்ண வீடியோஸ் குவாலிட்டி வந்து 480 ரெக்கார்ட் ஆகிடுச்சு. அதனால வந்து என்னன்னா ஒரு அவ்வளோ கிளியாரிட்டியாக இருக்காது. அப்புறம் வந்து நம்ம சையத் அஜ்மல் வந்து மீன் பிடிக்கிற டைமில் வந்து லேண்ட் பண்ணுற டைமில் என் வீடியோஸில் செஸ்மோனில் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஏன் ரெக்கார்ட் பண்ண முடியல, எந்த டைமில் எனக்கும் ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. ஸோ பேக் டு பேக் வந்து நிறைய மீன் வந்து ஸ்ட்ரைக் ஆனதுனால நான் வீடியோஸ் வந்து கரெக்டாக போட முடியல. அதனால் வந்து இப்போ நான் இந்த ஷார்ட் வீடியோ ஏன் பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சையத் அஜ்மல் வீடியோ லேண்ட் பண்ணது அப்புறமா நான் லேண்ட் பண்ண வீடியோஸ்லாம் சரியாக தெரியலனா, அதனால தான் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு. அவர் வந்து எடுத்த வீடியோஸில் கொஞ்சம் கிளியராக இருக்குது. மீன் எல்லாம் லேண்ட் பண்ணுறது ஸோ கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்குது. அதனால தான் இந்த ஷார்ட் வீடியோவை போடுறேன். ஸோ அந்த வீடியோஸ் ஃபஸ்ட்டு செஸ்மோனில் எடுத்த வீடியோஸ்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து அந்த பேக் கேமராவில் மீன் லேண்ட் பண்ணுற வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
Yes. Size. இன்னொரு back to back. பாய் நீங்க வீடியோக்கு சம்பளம் கொடுக்கணும். பாய் பப்பு பாய் நீ என்ன பண்ற நீ? சரியான சைஸ் எம்ஜே. பாய் 2 kg இருக்கு பாய் அதுவே. பிச்சான். தூக்கி பாய் பாய் வால भाई वीडियो उठाओ भाई तुम्हें वीडियो उठाओ भाई सैयद भाई शिमानो वीडियोस ல ஒன்னு அடிச்சிருக்காரு வர லெவல் சம்போ शिमानो ஸ்குவிஜீஸ் போடுங்க பாய் 4 நாள் ட்ரைனிங் தான். பாய்கள் இப்போதான் சொன்னாங்க. அஞ்சரை மொத்தம் அதான் இதேதான். தூக்கி சொருங்கட்டா. இதேதான். பாய் ராட் எடுங்க. இங்க இங்க. ஏன் பாய் வெரி குட். ரொம்ப தூக்காதீங்க ராட். அப்படியே நைட்ரா. பாரு குமார் பாரியா அவ்வளோ இது இந்த பாரு அவ்வளோ பாரு பெரும் பாரு சூப்பர் கல்லுக்கு போக கூடாதுடா நீ இப்படி வாடா கல்லுக்கு போனாலும் நீ போற நீ வந்துரு விடுங்க பாய். அவன் நம்ம வேலையை பாரு. இவ்வளோ ஃபைட் பண்ணுங்க இருங்க நான் வந்துடுறேன் திரும்பி வர போடுங்க போய் ரிவர்ஸ்ல போறீங்க பை எப்படியாச்சும் ஒன்று போட்டுடலாம் பாய். தூக்குங்க பை பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் தள்ளு பாய் சரி நோடுங்க பாய் நான் காட்டு. இன்னைக்கு வேற லெவல் சம்பவம் இதுதான் சம்பவம் வேற லெவல் சம்பவம் இந்த மாதிரி இடத்துல தான் வரணும் வந்தா தூத்துக்குடி போறீங்க பை சொல்ல மாட்டேன் பாய் அதாங்க போலாம் இந்தா பாய் ஹாய் பை தூக்கி போட்டான். கரெக்டாக பை மீனத்துக்கு கொஞ்சம் இது போடுறோம் அவன் தான் சாப்பிட்றாலும் மீன் ஏதோ பார்த்துட்டு வந்துட்டாரு. ஏதோ நாட்டாக்கடலை பார்த்துட்டாரு. சருகுத்தா போட்டீங்களா பாய் இல்ல பாய் பாய் சரியா போட மாட்டார் பாய். ஹரி கால் சொல்லுங்கடா குளிக்கிறார் பாய். எவ்வளவு ட்ராக் நைட் இருக்கு அதான் ஜி ட்ராக் நைட் அப்பனா எவ்வளவு பெரிய மீன் இருக்கும். ஐயா पीछे जाओ மீன் பிரச்சனை पीछे जाओ जी तुम्हें पीछे आ जाओ. बैठा भाई ஆகாமா வேற லெவல் சூப்பர் சம்பவம் பண்ணிட்டு இருக்கோம் ஆந்திரால தள்ளு தூக்கி சொரு பாரதா ஆமன் பாய் ஜதாகல்லா குட்டிஸ் மடியா தோடு பாய் ये छोड़ो जी हां பாய் அழகா காணி வந்து பாய் அதே தோடு பாய் ஐயா சுத்து பாய் கல்லிட்ட போய் சுத்துங்க பாய் கல்லிட்ட போய் நான் வந்துறேன் பரவாயில்ல விடுங்க லூஸ் பண்ணா போகுது. டைமிங் டேஸ் பாய்
भाई ना உங்களுக்கு மாத்தி போறேன் நீங்க போடுங்க बड़ी भाई नहीं नहीं एक 2 किलो मेरा वाला नहीं उल्ला मच्छी मैंने देख लिया तो उसके लोकेशन में जाऊंगा शूटिंग लेता अभी तो उल्ला बैठी ना ता माइन बड़ी मत दाम अभी एक बार खींच लो भाई मत जज़ाक अल्लाह अल्लाह अकबर தருங்கடா சம்ம வேட ஊத்திட்டாங்க அங்க தான் ஓடுது இப்படி வாங்க பா பெரிய போட்டா புக் பண்ணுங்க பாரு தாட்டி देखो स्टिकर लाइट दियो भाई अंधारा होगा भाई பின்னாடி வாங்க அப்படியே முடியலனா छोटा के तकलीफ है छोटा है जी मच्छी छोटा मच्छी भाई मैं क्या जी एक जगह बैठे हो मच्छी पकड़ू नहीं तुम ना पकड़ो सुपर சின்ன பாறை आई அதுவே வந்து புந்துச்சு नहीं பாய் मैं कहती रहता हूं பாய் நீங்களா இல்ல அது தாங்க தான் வந்து சரி கம்பா சூப்பர் பாய் फोन डगाल दे भाई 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 क्या जी लकड़ी की சைஸ் அவ்வளவுதான் இப்போ வந்துச்சுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாமே எனக்கு மட்டும் ஏன் பண்றாங்க இல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் பை பாய் நீ அடிக்கிற பாய் ஏன் பாய் இல்ல ஓ அது பாய் ஏன் பிரைட் பாய் அதுக்காது கல்லுல போல ஆனா ஏன் பிரைட் கல்லுக்குள்ள போனா கூட ஒண்ணா ஆகாது சூப்பர் அஹமத் பாய் पापा पा फर्स्ट वेले ஆசம் அஹமத் பாய் इवनिंग ले फर्स्ट वेले अहमद भाई விடாதீங்க ஏய் வாடா இப்படி अंदर ले जाओ भाई हां तू अच्छा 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 अल्लाह अकबर बच्चा यप्पू केटी बच्चा मैं आगो तुम कैसा आना वैसा वो साइड चल जाओगे छोटा हाफ केजी प्लस அது வரது வெளியே எடுங்க ராட வெளியே எடுத்துன்னு போங்க हाफ केजी இல்ல 1 केजी இருக்கு இல்ல புடிச்சு அந்த கேஜி போறேன் ஆமா 1 கேஜி போறேன் 1 கேஜி ப்ளஸ் பா இது டேடி பாட்டா வர ஓட ஓடாம கிட்டச்சே छोड़ना नहीं तो पतरे मैंने भाई यो अंदे मेरी समो ना समो अंदे मेरी समो கல்லுல போட்டு வச்சிட்டு வரேன் போய் அதேதான் கல்லுக்குள்ள தான் இருக்கு மீன் one more fish for Mr. Jack भाई बिना Jack from Titanic भाई भाई ना मैं भाई आई थिंक एमसीआर को நினைக்கிறேன் இந்த மாதிரி Jack from Titanic என்ன பாருங்க भाई कोड़वा भाई कोड़वा இதுதான் டிடி தான் சைஸ் கவுத்துங்கடா சூப்பர் எப்படி துள்ளுது பாருங்க மீன் அமுங்குங்கடா தூக்கி சொருங்கதா भाई पप्पू भाई ரோல் பண்ணுங்க भाई போய்ச்சா one more भाई அப்படியே தள்ளினியா भाई நடுவுல வராதீங்க ஓடுது பாரு பாருங்க விடாத பாய் இங்க பாருங்க நம்ம ஜாக் भाई பாய் ஏய் பாருங்க ஓடுது வலிக்கிறாரு மீன் வர ஆயிச்சு भाई
வலிகிறார் வருமாட்டு. நியாஸ் பை உங்கள் தலை தள்ளுங்கள். அமத் பை மீன் வந்து வாங்க. நீங்க போய் கீழே போடுங்க. நான் அதை அப்படியே எடுத்து அந்த தாள பானி தாள பார்த்துட்டு ஓடுது. பரவாயில்ல விடுங்கத்தா. அஜ்மலே புஷ்பா நான் ஃப்ளேவர் சோட்டா 1 கிலோ 2 கிலோ போட்டு அடிக்கணும் பாய். 5 கிலோ கிடையாது பாய். அது ஒன்றும் இல்லை அழகா வண்டி விடுங்க பாய். போட்டி குவாலிட்டியை வச்சு என்னத்தா போதுட்டா மச்சி போல்ட்டா இது போட்டு आराम से सामने आगे कल की तो उधर चले जीटी वाइट गई ना தூக்குங்க மேல தூக்குங்க. நல்ல சைஸ் ஒரு 3 கிலோ இருக்கும். அதுல இல்ல சின்ன அஜ்மல் பகலியா. என்ன மீன் பாருங்க. லூர் மாட்டிச்சு பாருங்க. யார் லூர் அது? லூரோ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன் நான். அமத் பாய் சீமா வாங்க. அந்த மாதிரி போனா கூட கல்லு போதுடா. ஓ நம்ம வாட்டி விடுங்க மீன். ஓப்பா ஐயோ வீடியோ ரெக்கார்ட் ரோல் பண்ணி கொடுங்க. பாய் ஆலிக்கு போக விடாதீங்க மீன். அவங்க டேட் பாய் இஞ்சி போகிறது ಈ ಫೋನ್ ಗೆ ಗಿರ್ಜಾನೆ ಅದ ಆಲ್ರೆಡಿ ಪುರಜನೆ. சொருங்கடா. அச்சா மீன் நல்லா வெடிக்கு சார். ஒரு கேஸ்ல எவ்வளவு பவர் பாத்தீங்களா? கேஸ்ல ஓபடி கொலைகார இவர்தான். வர லெவல் சம்பவம் பண்ணிட்டோம். இப்போ தான் வந்து இறங்கியிருக்கோம். ஸோ எல்லாம் இறங்கின்னு இருக்கோம் கீழே. நம்ம வண்டி அங்கே நிற்கிது. அண்டு நம்ம சையத் பாய். ஐயோ சம்பவம் பண்ணது காரணம் என்ன சொல்லுங்க சையத் பாய். போட்டில் ஏறும்போது நான் போட்டேன் பாருங்க ஒரு ஸ்டெப்பு. ஓ அந்த ஸ்டெப்பு தானா? ஸோ வர லெவல் சம்பவம்லாம் இதில் தான் இருக்குது. இன்றைக்கி ஐஸ் பெட்டி எடுத்துன்னு வந்தது. எப்போவுமே இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சது தமிழ்நாட்டிலே வந்து ஆங்லர்ஸ் இந்த மாதிரி மீன் பிடிச்சதில்ல. ஸோ ஃபஸ்ட்டாக நாங்கள் தான் இருப்போம் தமிழ்நாட்டிலே ஆங்லர்ஸாக லூரில் வந்து மீன் பிடிச்சது. இவ்வளோ மீன். ஸோ இப்போ பாருங்கள், என்னாலே நம்ப முடியல நம்ம இவ்வளோ மீன் பிடிச்சோமான்ட்டு. ஸோ ரொம்ப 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 ஹாப்பி. நாங்கள் வர லெவல் எக்ஸ்பீரியன்ஸு சொல்லுவாங்களா சம்பவம்ட்டு. இன்றைக்கி அந்த சம்பவம் நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ ஒரு ஜிடியும் வந்து 2 kg ப்ளஸ் தான் எல்லா ஜிடியும். ஸோ அடித்த ஜிடிஸ்லாம் வந்து 2 kg ப்ளஸ் தான். ஸோ அந்த மாதிரி சம்பவம் இந்த மாதிரி சம்பவம் ஐயோப்பா சொல்ல முடியாது. அந்த மாதிரி உள்ளே இருக்கிற சிவப்பு இருக்குது, குரலி இருக்குது. சிவப்பு மீன் வந்து எம்ஜே மேங்க்ரூவ் ஜாக்கு. இப்போ அந்த குரலி பேர் இங்கிலீஷில் என்ன சொன்னீங்க? அந்த குரலி மீன் பேர் வந்து பப்ளி. ஸோ அந்த இங்கிலீஷில் இவ்வளோ மீன் சம்பவம்னா அந்த மாதிரி சம்பவம் பண்ணிட்டோம். அதை பாருங்கள் எம்ஜே கூட என்ன சைஸ் இருக்குது. ஸோ எம்ஜே ஐ திங்க் ஒரு 1.5 kg ப்ளஸ் தான் இருக்கும். ஐயோ எங்களுக்கு ரொம்ப ஹாப்பிங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் மீன் பிடிச்சது ரொம்ப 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 ஹாப்பி. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் கடைசியில் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். சொல்கிறேன் ஐஸ் வச்சே தூக்க முடியல. கசானா தூக்கின்னு வராங்க 2 பேர் முடியாமல் தூக்கின்னு வராங்க. எங்கள் கசானா இன்றைக்கி எங்கள் கசானா இதுதான். கைஸ் இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சையத் பாய் மொட்டை மாடி. ஸோ நம்ம சையத் நியாஸ் அஹமத் பாய் இருக்கார்ல, அவர் வீட்டு மொட்டை மாடியில் நிற்கிறோம். ஸோ மொட்டை மாடிக்கு நம்ம பாக்ஸ் எடுத்துன்னு வந்தாச்சு. ஸோ பாக்ஸு ரொம்ப எடுத்துன்னு வரது ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு 1:30 2 மணி இருக்கும். மாடிக்கு எடுத்துன்னு வந்துட்டு பாருங்கள் சுற்றி மாடி ஃபுல்லாக வந்து
காலியான இடம் தான், ஸ்பேஸ் வெளியே. மீன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ உங்களுக்கு வாங்க நான் பேக் கேமரா காமிக்கிறேன். அண்ட் மீன் வந்து எல்லாம் வந்து நாங்கள் எடுத்து வச்சுட்டு என்ன மீன் பிடிச்சோம், எவ்வளோ மீன் பிடிச்சோம், இது வரைக்கும் நாங்கள் எதுவுமே நோட் பண்ணலை. ஏன்னா அங்கே வந்து அன்கம்ஃபர்டபுளாக அதனால நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிச்சோம், எத்தனை கிலோ பிடிச்சோம், ஸோ எல்லாம் எடையை போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. நண்பர்கள் நிற்கிறாங்க, எடை மிஷின் இருக்குது. ஸோ எடை 0 பண்ணிட்டீங்களா பை? எடை 0 பண்ணியாச்சு. இப்போ மீன் எல்லாம் வந்து எடை போட்டுட்டு நோட் பண்ணிவிட்டு நம்ம 300 பை சொல்லுவார். வைங்க பை, ஸ்டார்ட் பண்ணுங்கள். வைங்க இல்லை பை, வைங்க பை. இல்லை ஒன்று வேணாம், ஒரு 4-5 மீன், ஒரு 10 கிலோ 10 கிலோ அந்த மாதிரி வைங்க பை. போல பை. 9 10 கிலோ 40 கிராம். 10 கிலோ வைங்க பை கணக்கு. 300 பை. 10 கிலோ மீன் வச்சுருங்க பை. மீன் அடிக்கிறங்க. எத்தனை மீன் கூட இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னணும், எத்தனை மீன் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடை வந்து முடிஞ்சிருச்சு. எத்தனை மீன் ஃபஸ்ட்டு எடைக்கு? 6 மீனா பை? ஆமாம், 6 மீன் 10 கிலோ. மாஷா அல்லா. இப்போது நம்ம நியாஸ் பை வந்து அஹமது வச்சுட்டு இருக்காரு. எவ்வளோ வரப்போகுது? 3 மீனே வந்து 7 கிலோ கிட்ட வந்துருச்சு. 4 மீன் 2.5 கிலோ. மாஷா அல்லா. 10-5 வருது. இல்லை பை, இருக்கட்டும் பை, அதில் என்ன இருக்கு? இல்லை 10 கிலோ வரும். அந்த கணக்குயா? கொஞ்சம் போடுங்க, ரொம்ப சின்னது வேணும். ரைட், 10 கிலோ. ஓகே பை, ஒன்றும் பிரச்சனை இல்லை பை. 9,900. ஓகே 9,900. இல்லை வைங்க, பரவாயில்ல வைங்க. 9,600. 9,600. நான் 9,900 சொல்லிட்டேன். 6 வந்து தலைகீழ தெரிஞ்சிருக்கு. இங்கே நின்று பார்த்தது நான் கேமராவில் வந்து 6-9 தெரிஞ்சது எனக்கு. மீன் அடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து வர லெவல் சம்பவம்னு சொல்லுவாங்கள்ல. 3வது ட்ரிப்பு போயின்னு இருக்கு. 3வது ட்ரிப்பில் இவ்வளோ தான் வரணும், அவ்வளோதான் வரணும் இல்லை பை. எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, 10 கிலோ மேலே வந்தாலும் பரவாயில்ல, 10 கிலோக்குள்ளே வந்தாலும் பிரச்சனை இல்லை. போடுங்க இன்னொன்று போடுங்க. சின்னது கொண்டு ஜஸாக்கல்லா. இது வந்து 9,600 பை. இது வந்து 9,600. இதுவும் போடுங்க பை. அப்படியே கொட்டி விடுங்க. நம்ம அஜ்மல் பை வந்து அடிக்கிறாரு. பார்த்து மண்ணில் படாமல் பை. நியாஸ் பாய் சம்பவம். இதுதான் சம்பவம். இதுதான் தரமான சம்பவம். இது வந்து 4வது எடை. அது எத்தனை பை வச்சோம்? 9,600. அது 9,600 கரெக்ட். எத்தனை மீன் கேட்குறாரு? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 இருக்கு. 7 மீன். 7 மீன். ஜஸாகல்லா. 9,600. இதுவும் 9,600 பை. இல்லை இருக்கு ஏன் பை? கொசுரா. 10 கிலோ ஆகிட்டார் பை. ஓகே, மீன் போட்டு 10 கிலோ. 10 கிலோ ஆகிட்டார். ஜஸாகல்லா. இருக்கட்டும் பை. மீன் நம்ம அஜ்மல் பை அது என்ன சொல்லுங்க பை. மீன் மண்ணில் படாமல் 6 மீன். 6 மீன் பார்த்து இறங்க சரன்னு கையில். அந்த மேல் முள்ளு மூத்த அந்த வால் முள்ளு தான் பார்க்கணும். மீன் அடிச்சாரல்ல வைக்கலாம் பை. भाई अब इधर लेना शीट को ले भाई ये नहीं बच्ची लगा और रखे जा ಅದರ ಮೀನು ಕೂಡ ಕಿಟ್ಟ ಕಿಟ್ಟ ವಚ್ಚಿಲ್ಲ. हाँ இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன ஜிடிஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் போடுங்க பை அதான் போட்டுருங்க. அந்த ஜிடியும் போட்டுங்க. ஓகே, இந்த ஜிடிஸ் டோட்டலாக முடிஞ்சிச்சு. 7.5 ஆமாம் 7,543 கிராம் 7.5. ஓகே, இதை எடுத்து கொட்டிடுங்க பை அந்த சைடு பை. மண்ணில் படாமல் பை. சையத் பை அது எத்தனை இருக்குன்னு சொல்லி எண்ணி அப்படியே சொல்லிவிடுங்க அஜ்மல். 3 4 5 6
8 மொத்தம் எத்தனை பாறை ஆயிடுச்சு என்னங்க முந்நூறு பை. அப்புறமா வந்து நம்ம எம்ஜே. ஸோ இன்னைக்கு 1.5 கிலோ, இது ஒரு 1.5 கிலோ தரமான எம்ஜே பை. ரெண்டாவது எம்ஜே அது ஒரு 1.600. இது ஒன்று குரலி கொசுரா ஆச்சுது 3.700. மொத்தம் வந்து லைட் அடிக்காதீங்க பை. தொடக்கலாம் பை, பேஸ்ட் பண்ணி பை இது லென்ஸ், கேமரா லென்ஸ் தொடி, கேமரா லென்ஸ் தொடிங்க. 3.700. மொத்தம் மீன் எவ்வளோ பை? 3.700. ஸோ 2 எம்ஜே ஒரு குரலி மொத்தம் மீனே முடிஞ்சது. டப்பா காலி. அண்ட் வாங்க இந்த மீன் எத்தனை மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். அந்த மீனை வந்து அடிக்கிறீங்க பை. ஸோ மொத்த மீன் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தரமான சம்பவம் பண்ணிட்டோம் இன்றைக்கி. நம்ம வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் வந்து இவ்வளோ ஜிடிஸ் வந்து நினச்சி கூட பார்க்கல, இவ்வளோ ஜிடிஸ் பிடிப்போண்டு. அண்ட் இதில் வந்து ஹைலைட்ஸ் என்னென்னா நிறைய மீன் நாங்கள் அறுத்து வேறு விட்டோம். ஸோ பெரிய மீன் கைஸ். இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்டு நம்ம இன்றைக்கி பிடிச்ச மீன்ஸ் எல்லாம் வந்து 32 ஜிடி பிடிச்சோம் இன்றைக்கி. அப்புறமா வந்து 2 எம்ஜே ஒரு குரலி. ஸோ அது இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஜிடிஸ் தான். ஸோ 90% ஜிடி. அண்ட் வேறு லெவல் சம்பவம் பண்ணிட்டோம். இதுதான் வந்து வேறு லெவல் சம்பவம் 100%. நீங்கள் சொல்லுங்கள் சையத் பை. நம்ம சையத் பை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. சையத் பை நீங்கள் சொல்லுங்கள், இது நம்மளுக்கு எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? இதுக்கப்புறம் இந்த மாதிரி பிடிப்போமா இல்லையா தெரியாது, ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கும் பை. நானும் வந்து நிறைய வாட்டி ஃபிஷிங் பண்ணியிருக்கேன், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் இது எனக்கு ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், இவ்வளோ மீன் பிடிச்சது. ஸோ நம்ம வந்து சையத் அஜ்மலும் சொன்னார். வாங்க சையத் அஜ்மல். இன்றைக்கி அஜ்மல் ரொம்ப ஹாப்பி, வேற லெவல் பண்ணிட்டாரு சம்பவம். அவரும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? இது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அவரும் வந்து ஃபஸ்ட் டைம் இவ்வளோ ஜிடிஸ் பிடிக்கிறாரா, அதனால வந்து அவரும் செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தார். அண்டு எல்லாம் என்ஜாய் பண்ணோம் பை. அண்டு நிறைய மீன் நாங்கள் வந்து அறுத்து விட்டோம். ஏன் அறுத்து விட்டோம்னா, ஸோ நாங்கள் எல்லாம் பிடிச்சது சாஃப்ட் லூரில். ஸோ நம்ம வந்து சிங்கிள் ஹூக் யூஸ் பண்ணனால அந்த மீனுக்கு நம்ம வந்து ஃபோர்ஸ் கொடுக்க முடியல. அதனால வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, பார்த்து மீன் லேண்ட் பண்ணோம். சில மீன் வந்து அன்ஹூக் ஆகி போயிடுச்சு, சில மீன் லூரோட போயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய மீன் அடிச்சது எங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல அவ்வளோ மீன் அடிக்குமான்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு ரெக்கார்டு மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து ஜிடிஸ் ஒரே நாளுக்கு 50 கிலோ. ஸோ டோட்டலாக வந்து ஜிடிஸை வந்து 46 கிலோ. எவ்வளோ பை? 46 கிலோ 700 கிராம் ஜிடிஸ் மொத்தம். அதுக்கப்புறமா வந்து நம்ம எம்ஜே வந்து ஒரு 3 கிலோ 200 கிராம். ஸோ ஃபுல்லாகவே டோட்டலே வந்து 50 கேஜி இன்றைக்கி நாங்கள் பிடிச்சிருக்கோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து ஒரே ஸ்பாட்டில் 2 ஸ்பாட்டில் அந்த மாதிரி பிடிச்சோம். வேறு இடத்துக்கு மாற்றி ஊர்லாம் போகல. எல்லாமே வந்து ஆங்கிலிங் பண்ணி தான் பிடிச்சது. வலை போடலை, லைவ் பெயிட்டு, டெட் பெயிட் அதெல்லாம் இல்லை. எல்லாமே வந்து லூர் தான். ஃபுல்லாக வந்து லூர் தான் யூஸ் பண்ணோம். ஃபுல்லாக ஆங்கிலிங் தான் யூஸ் பண்ணோம். நாங்கள் அந்த வெட்டுமுள் போடுறது, அந்த பஞ்சி சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இது போடல. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நாங்கள் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணது இந்த எல்லா மீனும் பிடிச்சது ஃபுல்லாக சாஃப்ட் லூரில் தான். நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன போய் நீங்கள் ஜிக்கி யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, பாப்பர் யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு மீன் எதில் அடிக்குதோ நாங்கள் அதுதான் யூஸ் பண்ணுவோம். ஸோ எங்களுக்கு வந்து சாஃப்ட் லூரில் அடிச்சது. அதனால நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்றைக்கி சாஃப்ட் லூரில் தான் இவ்வளோ மீனும் பிடிச்சோம். எந்த மீனும் வந்து நாங்கள் பாப்பர்லையோ ஜிக்கிலையோ ஸோ எதுலேயும் பிடிக்கல. எங்களுக்கு ஃபேவரட், ஸோ எனக்கு ஃபேவரட் வந்து சாஃப்ட் லூரு. அதுவும் மெயினாக வந்து இன்றைக்கி ஷிமானோ ஸ்குவிட்டீஸ் தான் இன்றைக்கி எங்களுக்கு ஹைலைட்ஸு. ஸோ ஸ்குவிட்டீஸ்லேருந்து 3 வெரைட்டியாக நாங்கள் யூஸ் பண்ணோம் இன்றைக்கி. 3 வெரைட்டிலையும் எங்களுக்கு மீன் அடிச்சது. ஸோ வர லெவல் சம்பவம் பண்ணிட்டோம். ஸோ நம்ம கூட வந்த சையத் அஜ்மலும் செம்ம ஹாப்பி. அப்புறமா வந்து நம்ம சையத் நியாஸ் அகமத் பை, அவரும் செம்ம ஹாப்பி. அப்புறமா நம்ம கூட வந்தவர் 2 பேர், ஒரு சிராஜ் பை அண்ட் அப்புறமா வந்து சையத் அகமத் பை. ஸோ அவங்களும் வந்து நம்ம கூட வந்திருந்தாங்க. நல்லா ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணேன். இன்னொன்று இதில் சொல்லணும் பை, அதிகம் ஆளுங்கலாம் யாரும் இல்லை, 3 பேர் தான் ஆங்கிலிங் பண்ணது. அதில் நான் கொஞ்சம் தான் பண்ணேன். 2 பேர் தான்
எல்லா மீனும் லேண்ட் பண்ணது மேக்ஸிமம். ஆங்கிலிங் பண்ணது மொத்தமே 3 பேர் தான். நான் உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். நான், அஜ்மல், அப்புறமா நியாஸ் பாய் 3 பேர் தான் ஆங்கிலிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இந்த மீன் அடிக்கும் போது நியாஸ் பாய் வந்து ஸ்டாப் ஆகிட்டாரு. நாங்கள் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தோம். ஏன்னா மீன் வந்து அந்த லேண்ட் பண்ணுறது, அந்த ஊர் கட்டுறது, ஏன்னா அவருக்கு மட்டும்தான் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்ம கூட வந்தவங்களுக்கு அவங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாது. அதனால் அவர் என்ன பண்ணார், அவர் ட்ராப் ஆகிட்டு எங்களை வந்து ஆங்கிலிங் பண்ணி விட்டுட்டாரு. இன்றைக்கி பிக்கெஸ்ட் கேட்ச்சு. கண்டிப்பாக இதோட நிறைய மீன் பிடிச்சோன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட்டாக பார்க்குற வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பிடிச்ச மீனெல்லாம் வந்து உங்களுக்கு ஜூமில் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் வந்து எல்லா பாறையும் வந்து ஒரு 1.5 kg, 2 kg, 3 kg, பெரிய பெரிய பாறை கூட அடிச்சது எங்களுக்கு ஒரு 5 kg ப்ளஸ் தான் அடிச்சது. பட் அது எங்களால் வந்து லேண்ட் பண்ண முடியல. ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு அந்த லேண்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நாங்கள் யூஸ் பண்ணது வந்து சாஃப்ட் லூரு, அதனால் நாங்கள் லேண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸை. கண்டிப்பாக இதை விட நல்ல நல்ல அப்டேட்ஸ்லாம் வரும். கண்டிப்பாக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Let it hang, hang. Let it bang, bang.